இன்னைக்கு நம்ம பண்ண போறது என்னன்னா சிக்கன் பிரியாணி. ஸ்கூல்ல குழந்தைக்கு வந்து எல்லாருக்கும் பாட்லக் வச்சிருக்காங்க இன்னைக்கு. அதனால எப்படியும் ஒரு 20 பேருக்கு இந்த அமௌண்ட் தான் வைப்பாங்க. ஏன்னா அவ்வளோ குழந்தைங்களும் எடுத்துட்டு வரனால அது மிஞ்சி எல்லாமே கீழே கொண்டு தான் போவாங்க. பாஸ்தா, ஸ்பெகட்டி, அப்புறம் ஃப்ரைட் ரைஸ், அது இதுன்னு கிட்டத்தட்ட நிறைய ஐட்டம்ஸ், ஐஸ்கிரீம்லேருந்து எல்லாமே கொண்டு வராங்க. அதனால நம்ம கொஞ்சம் கொஞ்சம் தான் வைக்கணும். அந்த அளவுக்கு பண்ணா போதும். அதனால வந்து 1/2 கிலோ ரைஸ், 3/4 கிலோ சிக்கன் எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கேன். சிக்கன் கொஞ்சம் குட்டி குட்டி பீஸாக தான் போட்டுட்ருக்கேன். ஏன்னா எல்லா குழந்தைங்களுக்கும் போய் சேரணும். இன்னொன்று எடுத்துகிட்டு போகும்போது பாத்திரமும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கன்வீனியண்ட்டாக இருக்கணும். ஏன்னா இதை வந்து டீச்சர்ஸ் வந்து சர்வ் பண்ண போகிறது இல்லை, அவங்க அந்தந்த குழந்தைங்களே சர்வ் பண்ண போதுங்க. அந்த அளவுக்கு இதுங்களுக்கு கெப்பாசிட்டி இல்லை, பெரிய பாத்திரத்தை தூக்கி சர்வ் பண்ணுற அளவுக்கு. ஆனால் குவான்டிட்டி எல்லாருக்கும் நிறைய பத்தும். அப்புறம் வந்து ஷிபானி மேம் அவங்களுக்காக இந்த கடலை குழம்பு, திஸ் இஸ் நாட் கடலை கறி, கடலை குழம்பு. இது வந்து நான் அவங்களுக்காக பண்றேன், அவங்களுக்காகவும் எனக்காகவும். ஏன்னா நாங்க 2 பேரும் வெஜிடேரியன். அதனால வந்து நான் அவங்களுக்காக இந்த கடலை குழம்பு பண்ணியிருக்கேன். ஸோ அவங்களுக்கு ஆல்ரெடி நான் வந்து ரைஸ் வடிச்சிட்டேன். நான் இப்போ நான் அவங்களுக்கு வந்து இந்த கடலை குழம்பு எடுத்து இதில் வச்சுட்டு இது அவங்களுக்காக ஸ்பெஷலி நான் இதை வந்து இறக்கி வச்சிடுறேன். என்கிட்ட வந்து 1/2 கிலோ செய்யறதுக்கு என்கிட்ட வந்து மட்பாட் இருக்கு. ஆனா இப்போ என்னமோ திடீர்னு குழந்தைங்களுக்கு பண்ண போறோம், ஏதாவது சொதப்பிட போறோமோன்னு ஒரு பயம் வருது. அதனால இந்த ஓப்பன்ல தான் செய்ய போறேன். ஆனா வந்து குக்கர்ல பண்ணலான்னு இருக்கேன். அதாவது பாத்திரம் வந்து குக்கர், மூடி வந்து சாதாரண மூடி போட்டு செய்யலான்னு இருக்கேன். ஸோ நான் இப்போ வந்து 1/2 கிலோ அரிசி எடுத்து கழுவி ஊற வச்சிருக்கேன். அதுக்கு நான் வந்து தண்ணி சூடு பண்ண போறேன். அது கொஞ்சம் உதிர உதிர வரதுக்கு கொஞ்சோண்டு எண்ணெய், கொஞ்சம் உப்பு கரிச்சாப்புல சால்ட் போட்டுக்கலாம். அரிசி போடும் போது அது உப்பு கறிக்குதா இல்லையான்னு செக் பண்ணிக்கலாம். எனக்கு தோணுன மாதிரி செய்ய போறேன். ரொம்ப எம்மியா பண்ணணும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் வரணும். அது பிச்சு போடுவேன், இல்லைன்னா பிச்சு போடுவேன். அதனால நான் ஃபர்ஸ்ட் வந்து நெய் போட்டுக்கிறேன், குட்டி பாப்பாஸ்க்கு. அதனால நிறைய நெய் போட்டுக்கலாம், எவ்வளோ வேணாலும். ஈக்குவலா எண்ணெயும் போட்டுக்குவோம். இதுல வந்து ஹோல் கரம் மசாலா, இது வேறு வந்து ஜாதி பத்ரி சொல்லுவாங்க அது. அப்புறம் வந்து பிரிஞ்சி இலை, இது வந்து ஸ்டார் அனஸ், அப்புறம் வந்து கிராம்பு, அப்புறம் பட்டை, அப்புறம் வந்து ஏலக்காய். நான் இதுலேயும் கொஞ்சம் கிராம்பூஸ் போட்டுக்கிறேன். அப்புறம் இதில் கொஞ்சம் சோம்பு, அப்புறம் நம்மளோட ஸ்பெஷலான ஷாஹி ஜீரா. இந்த டைம்ல நம்ம ஒரு 4 பச்சை மிளகா முழுசா போட்டுக்கிறோம். ஒரு கொத்து புதினா கொத்தமல்லி, அப்புறம் ஆனியன். நான் ஃபர்ஸ்ட் ரைத்தா கொடுக்கலான்னு நினைச்சேன் ஸ்கூலுக்கு. இப்போ இவங்களே சர்வ் பண்றதுனால ரைத்தா வேணாம். ஏன்னா குழந்தையால 2 கிட்ட ஹேண்டில் பண்றது கொஞ்சம் கஷ்டம்தான்.
தண்ணி கொதிச்சுட்டு இருக்கு. நல்லா வதக்கட்டும். இது நல்லா இது வந்து ஆனியன் வெந்துருச்சு. ஆயிலே கொஞ்சம் நம்ம மிளகாய் பொடி போட்டுக்கலாம். அந்த குட்டீஸ்க்கு எப்படி போடுறதுன்னு பயமா இருக்குது. 2 போட்டுக்கலாம். பிரியாணினா ஓரளவு சாப்பிட்ருங்க. மற்றதுனாதான் மஞ்சள் பொடி கொஞ்சம், தனியா பொடி ஒரு 1/2 ஸ்பூன், சீரகத்தூள் ஒரு 3/4 ஸ்பூன். எல்லாத்தையும் இந்த எண்ணெயிலே போட்டு வதக்கிடலாம். இந்த நேரத்தில் நான் வந்து தக்காளி சேர்த்துக்கிறேன். நான் அதுக்கு வந்து உப்பு போட்டுக்கிறேன். செக் பண்ணிவிட்டு சிக்கனை போட்ட பிறகு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போட்டுக்கலாம். இந்த நேரத்தில் இதுக்கு தேவையான அளவு இஞ்சி பூண்டு விழுதையும் போட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து சிக்கனை சேர்த்துப்போம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு பிஞ்ச் வந்து கரம் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். அதில் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு கரம் மசாலா ஆட் பண்ண பிறகு நான் கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன்.
நம்மளோட இதுதாங்க இந்த மசாலாலாம் பொடிச்சு வச்சு போடுறது. முகலாயர்கள் வந்து இன்னுமே அந்த மசாலாலாம் அரைச்சு தான் போடுவாங்க. அதுவும் ஒரு ஒரு டைமுக்குமே அரைச்சு தான் போடுவாங்க. அது வந்து என்னைக்குமே ஸ்டோர் பண்ணி வைக்க மாட்டாங்க. அதே மாதிரி அவங்களோட குக்கிங் டைப்லாம் வித்தியாசமா இருக்கும். அப்போ முன்னாடிலாம் ராஜாவுக்கு சமைக்கும் போது முயல் கறி அதை வந்து இதே ஒரே மாதிரி தான் இதே மாதிரி தான் பெரட்டணுமா, திரும்ப இந்த சைட்ல கொண்டு வந்துடக்கூடாதா, ஒரே ஒரே பக்கமா தான் சொல்லட்டணுமா. அதே மாதிரி ஆட்டுக்கெல்லாம் வந்து சாஃப்ரான் அதெல்லாம் கொடுத்து சாப்பிட வச்சு அதுக்கப்புறம் ஆடை கட் பண்ணி சமைப்பாங்க. அவங்களோட சமையல் முறை வந்து பார்க்க ரொம்பவே அழகா இருக்கும். அவங்களோட பாத்திரம் எல்லாமே அந்த வாசம்லாம் போயிடக்கூடாது, அந்த வேப்பர் வெளியில வந்துடக்கூடாதுன்னு நல்லா இப்படி ஒரு குவியலா வச்சுக்கலாம் சமைப்பாங்க. சமைக்கிறதுக்கு வந்து நிறைய முறை இருக்கு. நான் உண்மையிலேயே முறையா சமைக்கும் போது அது ரொம்ப டேஸ்டா தான் இருக்கும். அது வந்து யாராலையும் வந்து ஒத்துக்காம இருக்க முடியாது. இந்த டைம்ல நான் உப்பு செக் பண்ணிக்கிறேன். இது வந்து கறிக்கலை, அதனால நான் இன்னும் கொஞ்சம் சால்ட் போட்டுக்கிறேன். இப்போ இதுல இந்த அரிசியை போட்டுக்கிறேன். டிஸ்டர்ப் பண்ணாம கொஞ்ச நேரம் வேகட்டும். மூடிய போட்டுருவோம். இது சைட் பை சைடு இது வந்துட்டு இருக்கு. இது நான் எதுவும் தண்ணியெல்லாம் ஆட் பண்ணல. அதே அதோட சிக்கன்ல உள்ள தண்ணியில விட்டுட்டே வேகுது. கொஞ்சம் நம்ம தயிர் ஆட் பண்ணோம்ல, அதுலேயே அப்பப்போ செக் பண்ணிக்கலாம் அடி பிடிக்காம இருக்கிறதுக்கு. ஸோ இந்த டைம்ல சிக்கன் நல்லா ஓரளவு வெந்துருச்சு. இந்த பேலன்ஸ் இருக்கிற இந்த புதினா கொத்தமல்லியை நான் போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த சாதம் இருக்குல்ல, இதை வந்து வடிச்சிருவோம் நம்ம. நம்ம கொஞ்சம் தண்ணி வச்சுக்கலாம். அதனால நான் கொலாண்டரில் தான் வடிகட்டுறேன். வெந்துருச்சு. இது நல்லா வடிச்சு எடுத்துட்டோம். இந்த பாருங்க, இந்த அளவு நல்லா கொஞ்சம் அழுத்தமாக தான் இருக்கு. இந்த டைம்ல இந்த ரைஸை வந்து இதோட சேர்த்துடலாம். இதில் கொஞ்சோண்டு தண்ணி விட போகிறேன். அரிசி வடிச்சோம்ல, இந்த தண்ணி இதோட வந்து விட போகிறேன். கொஞ்சம் ஊற்றினா போதும். போதும் உங்குற அளவுக்கு இருக்கு. அது பாருங்க, தண்ணி தெரியுது. போதும் சொல்றது, தண்ணி தெரியுது.
இந்த டைம்ல நான் இது கொஞ்சம் நெய் ஊற்றிக்கிறேன். நான் ஒரு 1/2 hour அப்படியே தம்ல விட்டுடலாம் அப்படின்னு யோசிக்கிறேன் நான். இப்போ வந்து பார்த்துடலாம். பாருங்க, இந்த சாதத்தில் உள்ள தண்ணியெல்லாம் நல்லா எவாப்ரேட் ஆயிடுச்சு. சாதம் வந்து வெந்துருச்சு. இதை நம்ம இன்னும் கொஞ்சம் நேரம் ஆஃப் பண்ணிட்டு அப்படியே வச்சிருவோம். அப்படியே கொஞ்சம் புல புலன்னு உதிரு உதிராக வரும். ஒரு 5 நிமிஷம் கழிச்சு ஓப்பன் பண்ணி இது வெளியில் எடுத்து நம்ம வந்து ஹாட் பாக்ஸில் போட்டுடலாம் குழந்தைங்களுடைய. சார், இந்த எப்பயுமே இந்த பிரியாணி செய்யும்போது எனக்கு ஒரு பயம் வரதான் செய்யுது. ஆனால் வந்து எவ்வளோ பெரிய மாஸ்டராக இருந்தாலுமே இந்த உதிரி உதிரியாக வரத்துக்கு அவங்க கடைசி வரைக்கும் யோசிச்சே இருப்பாங்க, கரெக்டாக வந்துடணும் அப்படின்ட்டு. அதனால் நமக்கு எல்லாம் வரதுல வந்து அந்த பயம் வரதுல வந்து தப்பே கிடையாது. அதையும் மீறி நம்ம செய்கிறோம்ல டேஸ்ட்டாக, கொஞ்சம் பெருமையாக தான் இருக்கும். எல்லா உமனுக்கும் சொல்கிறேன். சரி, ஓகே, இது வந்துருச்சு. இது நம்ம மூடி வச்சுட்டோம். நான் அதை திரும்ப ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ பாருங்க, அருமையாக போல போலன்னு சிக்கன் பிரியாணி ரெடி. அந்த வெஜ்ஜு மேம்க்கு வந்து ஒயிட் ரைஸ், அந்த கடலை குழம்பு ரெடி பண்ணிட்டேன். இப்போ நாங்கள் போய் ஸ்கூலில் கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துடுவோம். ஓகே, இந்த வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்யூ.